coming soon. We are living in the last days. நாம் கடைசி நாட்களில் இருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபம். Lord Jesus is coming soon. The word of God says there will be earthquake, famine in many places. தேசத்துக்கு விரோதமாய் தேச இடமும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி எதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும் என்று வேதம் சொன்னபடியே நடந்து கொண்டிருக்கிறது. Whatever Bible says, it is happening. More than 150 crore people died because of corona. கொரோனாவிலே 150 கோடிக்கு அதிகமான ஜனங்கள் முழு உலகத்தில் மரித்து போனார்கள். மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பவிக்கலாம். Death may happen at any times of our life. But we have life after death if we believe in Jesus Christ. இயேசு நம்பி ஏற்றுக்கொண்டால் மரணத்துக்கு பிறகு ஒரு நித்திய வாழ்வு உண்டு. That Jesus Christ will give you eternal life. இயேசு நித்திய வாழ்வை கொடுப்பார். இயேசு நம்பி ஏற்றுக்கொள்ளுங்கள். Jesus Christ. We would like to pray for you all freely. நாங்கள் இந்த இடத்துல உங்களுக்காக இலவசமாக ஜெபிக்க விரும்புகிறோம். Lord Jesus will bless you all. Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Lord Jesus Christ. Sabinas will touch him, bless him, Lord Jesus of you. சமாதானத்தை கொடுங்க. பழக்கத்திலிருந்து சிகரெட் குடிக்கிற பழக்கத்திலிருந்து விடுதலை தாங்க. குடும்பத்திலே சமாதானத்தை தாரும். இயேசுவே உம்முடைய இரத்தத்தினாலே மகனை கழுவி சுத்திகரிப்பீராக. அற்புதம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. Lord Jesus, right now I pray for Mr. Samir, oh God. Lord, you touch him, bless him, oh Lord. As he is going to Tamil Nadu from Madhya Pradesh, Lord, your hands be upon him, oh Lord. Lord, take care of him, bless all his family members. Let all his family members may believe in Jesus Christ, oh Lord. Jesus' name as the Father. அன்றுவரே கௌசல்யா மகளுக்காய் செபிக்கிறேன். கர்த்தாவே அற்புதம் செய்வீராக. Lord, touch her, deliver her from devil spirit. பிசாசின் வல்லமையிலிருந்து விடுதலை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கௌசல்யா உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம். உங்கள் பேர் ரவி. அன்றுவரே ரவின் ஐயாவுக்காய் செபிக்கிறோம். கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் வல்லமை ஆளுகை செய்து சமாதானத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கௌசல்யா சரி ஜெபம் பண்ணுறோம். உங்களுக்கு ஜெபம் பண்ணிடுவோம். உங்கள் பேர் ஆண்டவரே குமார் அண்ணனுக்காக செபிக்கிறோம். கல்வாரி சிலுவையிலே உயிர் கொடுத்து வைத்திருந்த ஆண்டவர் சமாதானத்தை தாரும். சாபத்திலிருந்து விடுதலை தாரும். உண்மை நம்பி ஏற்றுக்கொள்ள இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி மரித்து வைத்திருந்தார் என்று சொல்லி விசுவாசித்து உங்களுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில்